வெஜ் புலாவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஹோம்மேட் நெய் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் ஹீட் ஆனோன்னே ஹோல் ஸ்பைசஸும் 1 டீஸ்பூன் ஜீரகம் 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ 1 பல்லாரி 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினோன்னே 1 கப் காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் 1/4 கப் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க, நான் மறந்துட்டேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு, மல்லி புதினா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள், சாதம் எவ்வளோ நல்லா உதிரியாக இருக்குது. அவ்வளோதான், டேஸ்டியான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கார்த்தி உலகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.